வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா புல் பேக்கோ லோடர் வந்து விற்பனைக்கு உள்ளது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதனோட மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2021 மார்ச்சில் தான் எடுத்திருக்காங்க. வண்டி மிக தெளிவாக ஓடி இருக்குது, குறைந்த அவர் தான் ஓடி இருக்குது. இது விற்பனைக்கு இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு இந்த மாதிரி எர்த் மூவர் சம்மந்தப்பட்டது வாகனங்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த வண்டியோட விவரங்களை பார்த்துடலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரிஜினல் தமிழ்நாடுங்க. வண்டி கோவை மாவட்டத்தில் பார்க்கணும். புல்லு மார்ச் மாதம் 2021 தான் எடுத்திருக்காங்க. ஹவர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குதுங்க. பேக் டயர் ஃப்ரண்ட் டயர் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டி எடுத்த கண்டிஷனில் அப்படியே இருக்குங்க. ஒன்றும் பெரிய ஓட்டம் ஓடலை. யாருக்காவது புது வண்டி எடுக்கணும் அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ புது வண்டிக்கு இது வந்து எடுக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். சொந்த காரணங்களால் வந்து இதை சேல்ஸ் பண்ணலான்ட்டு நினைக்கிறாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா மைலேஜ் புது வண்டி எடுக்கிறதுக்கு இணையான வண்டி தான் இதுங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கங்க. எந்த தேய்மானமும் இருக்காதுங்க. புது வண்டி தான். மகேந்திரா லோன் இருக்குதுங்க. சப்போஸ் உங்களுக்கு அப்படி கண்டினியூ பண்ணுற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா உங்கள் டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு அவங்க இதை ரிலீவ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட் கொடுத்துட்டு உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ஆப்ஷன் கூட இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் வண்டியை பாருங்கள். வண்டியை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மேற்கொண்டு விவரங்களை நம்ம நேரில் பேசிக்கொள்ளலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து புல் இருந்தால் சொல்லுன்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது வந்து இப்போ புல்லே வந்து லேட்டஸ்ட் மாடலுக்கு வண்டி எடுத்தே பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் எடுத்ததுலேருந்து ஒரு 2 மாதமாக நம்ம தான் ஓடிச்சிங்க. பெருசாக ஒன்றும் அப்படியும் ஓட்டல. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க. அப்போலோ ஒயிலன் டயர் ஃபுல்லாக ஒரு 90 பைசா கண்டிஷன், 90-95 பைசா இருக்குதுங்க. பெருசாக ஒன்றும் அந்தளவுக்கு ஓட்டம் ஓடிடல. அதனால் வந்து உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்கள். ஃபைனான்ஸ் தேவை அப்படின்னா நீங்களே ரெடி செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை கண்டினியூ ஃபைனான்ஸ் பண்ணுறதா இருந்தால் உங்கள் சைடு டாக்குமெண்ட் கரெக்டாக இருந்ததுன்னா அதிலே வந்து மகேந்திராவிலே வந்து மாற்றி விட்றதா இருந்தாலும் மாற்றி விட்டுக்கலாம். மேற்கொண்டு விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரிஜினாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குன்னா சீட்டோட கவர் கூட கிழிக்கல. என்ன சொல்கிறீங்க, சொந்த காரணங்களை கருத்தில் கொண்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னா நேரில் பாருங்கள். ரேட்டை பற்றி முன்ன பிரச்சனை கிடையாது. நீங்கள் புது வண்டியை கொடுக்க போகிற ரேட்டு இன்றைக்கி மார்க்கெட் நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதத்துக்கு அப்புறம் வந்து விலை ஏறிடுச்சுங்க. நீங்கள் எவ்வளோ கொடுக்க தேவையில்லை. வண்டியை பாருங்கள். மார்க்கெட்டில் என்ன மதிப்போ அதை கொடுத்து எடுத்துக்கொள்ளலாம். வண்டி இது இப்போ பார்க்க வேண்டிய லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்துக்கு பக்கமாக பார்க்கணுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி தெளிவாக இருக்கும். ரெக்கார்டும் கரண்ட்டில் தான் இருக்குது. ஒரு இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. நீங்கள் வண்டியை பார்த்தீங்க அப்படின்னா மேற்கொண்டு நிலவரங்களை பேசிக்கொள்ளலாம் நண்பர்களே. டிஎன் என்ன நம்பர்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் 37E Z 2849ங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கள். சப்போஸ் உங்களால் ஃபைனான்ஸ் ரெடி பண்ண முடியல அப்படின்னாலும் கையிலேருந்து ஒரு 6 லட்சம் 7 லட்சம் போடுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளே கூட ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரீஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன பக்கெட்டு கூட இருக்குங்க. புல்லுக்கு சேர்றதுக்கு சின்ன பக்கெட்டு கூட இருக்குது. அதுவும் விற்பனைக்கு. அதுவும் வண்டி எடுத்திங்கன்னா அதுவும் சின்ன பக்கெட்டோடு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெருசாக ஒன்றும் ஓட்டம் ஓடிடல. உங்களுக்கு யாருக்காவது புல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா
தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. இதனோட ஹவர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 950 மணி நேரம் முன்ன பண்ண தான் ஓடி இருக்குங்க. யாருக்காவது வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள்.